ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு மை சேனல். இது கேரளா சீரிஸோட பார்ட் 3 வீடியோ. ஒருவேளை பார்ட் 1 and 2 நீங்கள் பார்க்கலைன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, டைம் கிடைக்கும்போது பாருங்கள். நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா, என்னோட பேர் சதீஷ். நான் ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ராவல் பண்ணி வீடியோஸ் எடுப்பேன். எடுத்த வீடியோஸை என்னோட யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணுவேன். பைக் கார்ஸ் பற்றி ரிவ்யூ பண்ணுவேன். ஒருவேளை ஊர் சுற்றுறது, பைக் கார் பற்றி தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கும் பிடிக்கும்னா என்னோட சேனலை மைண்டில் வச்சுக்கோங்க. பெய்கிற மழையும் பொருட்படுத்தாமல் அதிகாலையிலே ஆட்டோ பிடிச்சி ட்ராவல் பண்ணி நம்ம இப்போ வந்து சேர்ந்துருக்கிற இடம் ஜட்டாயு எர்த் சென்டர். இந்த ஜட்டாயு எர்த் சென்டர் கொல்லம் டிஸ்ட்ரிக்ட் சதாயமங்கலம் அப்படின்ற ஒரு ஊரில் தாங்க இருக்குது. இது வர்க்கலாலேருந்து 26 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இந்த ஃபெசிலிட்டி உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளே போன ஃபீல் தான் இருந்தது. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இந்த ஃபெசிலிட்டியை மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே தான் நீங்கள் டிக்கெட் எடுக்கணும். என்ட்ரி ஒருத்தருக்கு 250 + GST. சின்ன பசங்களாக இருந்தாலும் 90 சென்டிமீட்டர் ப்ளஸ் இருந்தால் ஃபுல் டிக்கெட் தான் எடுக்கணும். இங்கே என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு நீங்கள் ரோப் கார் யூஸ் பண்ணாமல் மேலே நடந்து போகிறதுனாலும் போகலாம். ரோப் காருக்கு நீங்கள் டிக்கெட் எடுக்கணும்னா அதுக்கு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் எடுக்கணும், செக்யூரிட்டி செக்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா. ஸோ நாங்கள் மேலே செக்யூரிட்டி செக்லாம் முடிஞ்சுட்டு உள்ளே போயிட்டு ரோப் காருக்கான டிக்கெட்டும் எடுத்துட்டோம். ரோப் கார் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா அகைன் 250 + GST. டிக்கெட் எடுத்தோடனே இந்த மாதிரி ஒரு வெயிட்டிங் ஏரியாவில் எல்லாரையுமே கொஞ்சம் நேரம் ஹோல்ட் பண்ணாங்க. இங்கே நீங்கள் ஸ்நாக்ஸ் அண்ட் பெவரேஜ் வாங்கினா ஒரே ஒரு கடை மட்டும் இருக்கும். நாங்கள் அந்த பக்கம்லாம் போல் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் நேரம் வெயிட்டிங்க்கு அப்புறமா எல்லாரையுமே வந்து ரோப் கார் போர்டிங்க்கு அலோவ் பண்ணாங்க. ஸோ இதுதான் ரோப் கார் போர்டிங் பண்ணுற ஏரியா. கலராக ஓடிக்கிட்டு இருக்கிற ரோப் காரில் நமக்கு வாய்த்தது இந்த ப்ளூ கலர். ஸோ வந்தது ஃபேமிலியோடு ஏறி உக்காந்துட்டோம். நீங்கள் ரோப் காரில் மேலே போய்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஜட்டாயு அந்த பேர்ட் ஸ்கல்ப்சரை நீங்கள் பார்க்க முடியும். உலகத்திலேயே பெரிய பேர்ட் ஸ்கல்ப்சர் இது தாங்க. இதோட ஹிஸ்ட்ரி அங்கேயே ஒரு கல்வெட்டில் இருந்தாலும் நம்ம மக்களுக்காக நான் குயிக்காக ஒரு 20 செகண்ட்ஸில் சொல்லிடுறேன். இது ராமாயணத்தோட தொடர்புடைய ஒரு கதை. ராவணன் வந்து சீதையை தன்னோட ஏரோப்ளைனில் இல்லை புஷ்பக விமானத்தில் கடத்திக்கிட்டு போகும்போது அதை பார்த்த ஜட்டாயு ராவணன் கிட்டேருந்து சீதையை காப்பாற்றுறதுக்காக சண்டை போடுறாரு. ராவணன் சண்டையின் போது தன்னோட வாளால் ஜட்டாயுவோட ரெக்கையை வெட்டிடுறாரு. அப்போ ஜட்டாயு வந்து கீழே விழுந்த இடம் தான் இந்த ஜட்டாயு பாறை. இந்த ஜட்டாயு ப்ராஜெக்ட் 1999ஆம் ஆண்டு ஆரம்பித்து 2013ஆம் வருஷம் தான் இதை முடிச்சிருக்காங்க. அண்ட் இது பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக தான் இருக்குது. அண்ட் இதோட ஃபெதர்ஸ்லாம் பார்க்குறீங்க இல்லையா, இதை வந்து நம்ம போய் பக்கத்தில் பார்த்து டச் பண்ணி பார்க்க முடியும். நான் பார்க்கும்போது இது நேச்சுரல் ராக் கிடையாது, இதில் ஆர்டிஃபிஷியல் மிக்சர்ஸும் ஆட் பண்ணியிருக்காங்கன்றது மாதிரி தான் தெரிஞ்சுது. இந்த ஜட்டாயு ஸ்கல்ப்சர் பக்கத்துலேயே ஒரு டெம்பிள் இருக்குது. இந்த டெம்பிளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் பிரிண்ட்டு, இடதுகால் பாதத்தோட ஒரு ஃபுட் பிரிண்ட் வந்து அங்கே கிளாஸ் போட்டு கவர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது லார்ட் ராமாவோட ஃபுட் பிரிண்ட்டு. ராமனும் லக்ஷ்மணனும் சீதையை தேடிட்டு வரும்போது ஜடாயுவை வந்து மீட் பண்ணுறாங்க. ஜடாயு தான் வந்து ராமன் கிட்ட ராவணன் சீதையை தெற்கு நோக்கி கடத்திட்டு போகிறதா சொல்கிறாரு. ஸோ இறக்கும் நிலையில் இருந்த ஜடாயுக்கு ராமன் வந்து முக்தி கொடுக்குறாரு. ஓகே மக்களே, இந்த வீடியோவோட கேரளா சீரீஸ் முடியுது. நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then, it's Sati signing off. Take care. Goodbye.